ஆக்சிலேட்டர் பெடலில் ஏறி நின்னாலும் வண்டி 80க்கு மேலே போக மாட்டேங்குதுன்ட்டு இந்த டீசல் வெர்னா ஃப்ளூடிக் கஸ்டமர் நம்மள்ட்ட வண்டியை கொண்டு வந்திருந்தார். இந்த i20 வெர்னா ஃப்ளூடிக்கு இந்த மாதிரி வண்டியில் பூரா அந்த இன்லெட்டில் பூரா வந்து அந்த டஸ்ட்டு அடைச்சி கண்ணங்கரேன்னு இருக்கும். அதனால் த்ராட்டில் வேலை செய்யாது. இதில் இன்லெட்டில் தான் த்ராட்டில் வரும். அந்த த்ராட்டில் வேலை செய்யாதனால பிக்கப் இருக்காது. நம்மளும் அப்படி தான் இருக்குன்னு நினச்சிட்டு நம்ம இன்லெட்டை கழட்டி பார்த்தோம். இன்லெட்டை கழட்டி பார்த்தோம்னா அங்கே தான் பெரிய அதிர்ச்சி. ஆயில் பூரா கொதன்னு இன்லெட்லேயும் நிற்கிது, அந்த ஹெட்டுக்குள்ளேயும் இன்னார் இடத்துலையும் நிற்கிது. என்னங்க சார் இவ்வளோ ஆயில் நிற்கிது, இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆயில் சாப்பிட்ற கம்ப்ளைண்ட் இருக்குமே, ஆயில் குறைஞ்சிக்கிட்டே இருக்குமே அப்படின்னு. ஆமாம் தம்பி, ஆயிலும் குறையுது. இதே கம்ப்ளைண்ட்டுக்காண்டி தான் தம்பி நம்ம இன்ஜின் வேலை இப்போ தான் பார்த்தோம். 80,000 வேலை பார்த்தேன், பார்த்து 2000 கிலோமீட்டர் 5000 கிலோமீட்டர் கூட ஓடல, திருப்பி அதே கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னாரு. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி ஸ்டிக் எடுத்து பார்த்தோம்னா அதில் கேஜிலலாம் புகை வரல, நல்லா தான் இருக்குது. ஆனால் ஆயில் வந்து இவ்வளோ இன்லெட்டுக்குள்ளே ஆயில் வந்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கல்பரேட்டு பய உள்ள இந்த பாருங்க இவன் தான் டர்போ, இவன் செஞ்ச வேலை தாங்க அம்புட்டான். சார் நீங்கள் டர்போ வேலை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். டர்போவை சர்வீஸ் பண்ணி போட்டேன் தம்பி, ஆனால் அந்த கோர்லாம் நான் மாற்றலை, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாரு. இந்த பாருங்கள் எப்படி ஆயில் அடிச்சிருக்குன்னு பாருங்கள். இவன் பார்த்த வேலை தான் உங்களுக்கு திருப்பி இதே மாதிரி இன்லெட்டுக்குள்ளே ஆயில் வந்தது. நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் இதை சர்வீஸ் கொடுத்து கோர் மாற்றணும். கோர் வந்து ஒரிஜினல் கோர் போடணும், இல்லை டென்சோன்னு வரும், அப்படி இல்லைன்னா கேரட்டுன்னு ஒன்று வரும். அந்த ஒரிஜினல் கோர் போட்டிங்கன்னா தான் மட்டும்தான் இந்த கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆகும். இல்லை அப்படின்னா நீங்கள் எத்தனை டர்போ பார்த்து, அதாவது டர்போ மார்க்கெட்டில் வந்து இந்த டூப்ளிகேட் டர்போ கிடைக்கிது, சைனா கோர் கிடைக்கிது, அதெல்லாம் வாங்கி போட்டிங்க அப்படின்னா நீங்கள் மாட்டி ஒரு கொஞ்சம் தூரத்தில் கூட உங்களுக்கு திருப்பி ஆயில் தள்ளிடும். தயவு செஞ்சு அந்த வேலை செஞ்சிடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம அவருக்கு டர்போவை கழட்டி சர்வீஸ் கொடுத்து கோர் மாத்திரை கொடுத்துருக்கோம், கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆயிரும். ஆயில் சாப்பிடுது, பிக்கப் இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் டர்போ செக் பண்ணுங்கள், உடனே இன்ஜினை பிரிச்சிடாதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.